வணக்கம் நண்பர்களே! நீங்க பார்க்குறது ஹோனிங் ஆன் டூ வீல்ஸ். இன்னைக்கு வீடியோல நம்ம எத பத்தி பார்க்க போறோம்னா, 2023 MotoGP சீசன் இந்த வாரம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ 2023 சீசன்ல என்னென்னலாம் முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்றது தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோல இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ட் MotoGP வீக்லி நியூஸ், அப்புறம் வேர்ல்ட் சூப்பர் பைக் வீக்லி நியூஸ் இது 2ம் ஏன் அப்லோட் பண்றதில்ல அப்படின்னு என்கிட்ட நெறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. அது நான் வந்து இன்னொரு சேனல்ல அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த சேனலோட லிங்க் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல குடுத்துருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தா அந்த சேனல்ல போய் செக் பண்ணி பாருங்க. 2023க்கான MotoGP டெஸ்டிங் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. அந்த எல்லா டெஸ்டிங்லையுமே டாப்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா, பேக்கோ பெக்னாயா தான். பேக்கோ அண்ட் டுக்காட்டி இது 2மே பார்த்தீங்கன்னா, ஒரு பெர்ஃபெக்ட் காம்பினேஷனா இருக்கு. இவங்க 2 பேத்தையும் பீட் பண்ணி டைட்டில் இவங்ககிட்ட இருந்து ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்க போகுது மத்த ரைடர்ஸ்க்கு. இன்னொரு பக்கம் எனாயா பாஸ்டினினி. போன வருஷம் 2022 சீசன்ல பேக்கோக்கு அடுத்தது செகண்ட் ஹையஸ்ட் ரேஸ் வின்னர் பார்த்தீங்கன்னா, எனாயா பாஸ்டினினி தான். இன்னும் 2023 சீசனே ஸ்டார்ட் ஆகல. ஆனா அதுக்குள்ள எனாயா பாஸ்டினினி பார்த்தீங்கன்னா, பேக்கோவ தோற்கடிக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இன்டர்வியூ குடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ 2023ல டுக்காட்டி சாம்பியன்ஷிப் வின் பண்றதையும் தாண்டி, எனாயா பாஸ்டினினியும் பேக்கோவையும் வச்சு எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்றதே பார்த்தீங்கன்னா, பெரிய சவாலா இருக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்ட்டின். மார்ட்டின் வந்து 2023 சீசன்ல டுக்காட்டி எண்ணெயை விட்டுட்டு இன்னொரு ரைடரை சைன் பண்ணது வந்து ஒரு தப்பான முடிவு அப்படின்றத டுக்காட்டிக்கு ஒரு பாடம் கத்துக் குடுக்காம நான் விடமாட்டேன் அப்படின்னு ஓப்பன் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ டுக்காட்டி பார்த்தீங்கன்னா மார்ட்டின், எனாயா பாஸ்டினினி அண்ட் பேக்கோ இவங்க 3 பேர்த்தையும் 2023 சீசன்ல எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்றதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம மார்ட்டின் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே யமஹா கூட அடுத்த வருஷம் போய் ஜாயின் பண்ண போறதா நெறைய இடத்துல வதந்தி கிளம்பிட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மார்ட்டின் 2024ல டுக்காட்டி கூடவே இருப்பாங்களா? இல்ல யமஹா ஃபேக்டரி டீமுக்கு போய் ஜாயின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களான்றது கீழ கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு சொல்லுங்க. அண்ட் அடுத்தது ஜார்கோ. ஜார்கோவோட ஃபியூச்சரும் பார்த்தீங்கன்னா, ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஜார்கோக்கு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 2 ஆப்ஷன் இருக்கு. ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, டுக்காட்டி வந்து ஜார்கோக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புறதுக்கான சான்ஸ் இருக்கு. அப்படி இல்லாட்டி இன்னொரு சான்ஸ் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டுக்காட்டில இப்போதைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ரைடர் பார்த்தீங்கன்னா ஜார்கோ தான். சப்போஸ் அவங்க பைக் டெவலப் பண்றதுக்கு ஜார்கோ ஹெல்ப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஜார்கோவ டுக்காட்டிலே வச்சுக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. அடுத்தது லூக்கா மரினி. லூக்கா மரினியோட சீட்டு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஸ்டேபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம லூக்கா மரினிக்கு வந்து வாழ்வா சாவா அப்படின்ற எந்த ஒரு கவலையும் கிடையாது. பிகாஸ் அந்த டீமே பார்த்தீங்கன்னா, வேலண்டினோ ரோசியோடது தான். ஸோ லூக்கா மரினி ஆவரேஜா பெர்ஃபார்ம் பண்ணாலுமே அவரோட சீட்டு பார்த்தீங்கன்னா, கன்ஃபார்ம் அவருக்கு தான். அடுத்தது மார்க்கோ பென்சிக்கி. போன சீசன் ரூக்கி ஆஃப் த இயர். இந்த வருஷம் கண்டிப்பா ஒரு ப்ராமிசிங் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஜார்கோவோ இல்ல மார்ட்டினோ பிரமாக்க விட்டு வெளிய போயிட்டாங்க அப்படின்னா, அந்த சீட்டுக்கு அடுத்தது போய் ஃபில் பண்ண போறது மார்க்கோ பென்சிக்கி தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அலெக்ஸ் மார்க்கெஸ். அலெக்ஸ் மார்க்கெஸ் பார்த்தீங்கன்னா, இந்த சீசன்ல அவரு ப்ரூஃப் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹோண்டா விட்டு வெளிய வந்தபோதே சவால் விட்டுருக்காங்க. இந்த சீசன்ல நான் யாருன்னு ஹோண்டாக்கு ப்ரூஃப் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம அலெக்ஸ் மார்க்கெஸோட MotoGP கெரியர்ல இதுதான் கடைசி சான்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் டுக்காட்டியோட கடைசி ரைடர் பார்த்தீங்கன்னா, ஃபேபியோ டி ஜானன்டோனியோ. ஃபேபியோ டி ஜானன்டோனியோ மட்டும் இந்த சீசன்ல ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா, மோஸ்ட்லி MotoGPய விட்டு வெளிய போறதுக்கான வாய்ப்பு நெறையவே இருக்கு. நான் இப்படி சொல்றதுக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, ஃபேபியோ டி ஜானன்டோனியோ 2022 சீசன் முடிஞ்ச உடனே அவரோட அஃபிஷியல் Instagram பேஜ்ல வந்துட்டு, நான் இந்த வருஷம் ரேசிங்கை சுத்தமா என்ஜாய் பண்ணல. நான் ஏன் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தேனே எனக்கு தெரியல அப்படின்ற மாரி ரொம்பவே மன வருத்தத்தோட ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அத பார்த்த உடனே எல்லா மீடியாவுமே என்ன நினைச்சாங்கன்னா, ஃபேபியோ டி ஜானன்டோனியோ இந்த சீசனை விட ரிட்டயர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. பட் ஆனா அது நடக்கல. அந்த போஸ்ட் அப்லோட் பண்ணி ஒரு 2, 3 நாள் கழிச்சு மறுபடியும் இன்னொரு போஸ்ட் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்ட்ல பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி தான் அந்த ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். பட் ஆனா 2023 சீசனுக்கு பார்த்தீங்கன்னா, என்னைய ஃபுல்லா ரீசெட் பண்ணிட்டு மறுபடியும் ஃபுல் பாசிட்டிவோட நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவா சொல்லியிருக்காங்க. அண்ட் இவர் யூஸ் பண்ண ஒரு பைக்கு பார்த்தீங்கன்னா, போன சீசன்ல சாம்பியன்ஷிப் வின்னிங் பைக்கு. ஸோ அதனால இவர் மேல இருக்கிற ப்ரெஷரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும். இவர் மட்டும் ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா, MotoGPய விட்டு வெளிய போகணும் அப்படின்ற சிச்சுவேஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் அடுத்தது ஃபேபியோ குவார்த்தராரோ. ஃபேபியோவோட போன வருஷத்துக்கான பெரிய மைனஸே பார்த்தீங்கன்னா, அந்த யமஹா M1ஓட பவர் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனா இந்த 2023 பைக் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நல்லா பவர்ஃபுல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா டெவலப் பண்ண வேண்டிய விஷயம் இன்னும் நெறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இந்த 2023 யமஹா M1 மட்டும் போன வருஷத்து பைக் மாதிரியே சேம் கேரக்டரோட பட் ஆனா இன்னும் நல்லா பவர்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா, ஃபேபியோ குவார்த்தராரோ மத்த எல்லா பைக்ஸுக்கும் தண்ணி காட்ட போறது உறுதி. அண்ட் அடுத்தது ஃப்ராங்கோ மொர்பிடெல்லி. ஃப்ராங்கோ மொர்பிடெல்லி கண்டிப்பா அவர் இந்த வருஷம் ப்ரூஃப் பண்ணியே ஆகணும். அப்படி இல்லாட்டி யமஹா டீமை விட்டு வெளிய போறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. யமஹாவோட டீம் பாஸுமே அதான் சொல்லியிருக்காங்க. 2020ல நாங்க ஃப்ராங்கோ மொர்பிடெல்லி எப்படி பார்த்தோமோ, அதே ஃப்ராங்கோ மொர்பிடெல்லியோட பெர்ஃபார்மன்ஸ் எங்களுக்கு இப்ப தேவைப்படுது. சப்போஸ் அவர் மட்டும் அதே மாரி பழைய ஃப்ராங்கியா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா, அந்த கான்ட்ராக்ட் எங்களால ரினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அண்ட் அடுத்தது 8 டைம் வேர்ல்ட் சாம்பியன் மார்க்கஸ் வந்துட்டு ஹோண்டா கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல பைக் கொடுப்பாங்க, அதை வச்சு நான் சாம்பியன்ஷிப் ஃபைட் பண்ண முடியும் அப்படின்னு நான் ஹோண்டாவை ரொம்ப நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நிறைய மோட்டோஜிபி ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கஸை வந்து டுக்காட்டியில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கும். அதில் நானும் ஒருத்தன். ஆனால் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா டுக்காட்டியோட பாஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 2019 மார்க்கஸை நாங்கள் டுக்காட்டி கொண்டு வரதுக்கு ரொம்பவே முயற்சி பண்ணோம், பட் ஆனால் அது நடக்கலை. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாம்பியன்ஷிப் வின் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே எங்களுக்கு மார்க்கஸ் தேவையில்லை, இதுக்கு மேலே நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக யங் டேலண்ட் மேலே தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுலேயும் முக்கியமாக மார்க்கஸ் மேலே நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதை விட இப்போ Moto2ல இருக்கிற யங் டேலண்டான ஐசான் குவாரா மேலே நாங்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் மார்க்கஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அமேசானில் வந்த ஒரு வெப் சீரிஸில் பார்த்தீங்கன்னா ஹோண்டா வந்து டுக்காட்டியை விட நல்ல பைக் மேக் பண்ணுற திறமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டுக்காட்டி அண்ட் மார்க்கஸ் இவங்க 2 பேருமே எதிரும் புதிருமா இருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம மார்க்கஸை டுக்காட்டியில் பார்க்குறதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்றது பச்சையாக தெரிஞ்சு போச்சு. அண்ட் மார்க்கஸோட டீம்மேட் ஜான் மீர் பார்த்தீங்கன்னா 2023 எங்களுக்கு ஃபைட் பண்ணுறதுக்கான எல்லா ஆயுதமும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு பாசிட்டிவாக பேசியிருக்காங்க. அண்ட் இப்போதைக்கு கரண்ட்டில் ஹோண்டாவோடைய டாப் ரைடர் பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் ரின்ஸ் தான் அப்படின்னு நான் சொல்ல, அலெக்ஸ் ரின்ஸே சொல்லியிருக்காங்க. பிகாஸ் செப்பாங்கில் நடந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரேஸ் சிமுலேஷன் பண்ணியிருக்காங்க, அதாவது ரேஸில் ஓட்டுற மாதிரி 20 லேப்ஸ் கண்டினியூஸாக ஓட்டி பார்த்துருக்காங்க. அதில் ஹோண்டா ரைடர்ஸில் அலெக்ஸ் ரின்ஸ் தான் டாப்பில் இருந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த 2023 ஒரு புது விதமான சேலஞ்சுக்கு நான் தயாராகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்தது ஹோண்டாவோட நக்ககாமியோடைய இந்த வருஷமுமே பார்த்தீங்கன்னா வால்வாசாவா அப்படின்னு தான் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா Moto2ல இருக்கிற சேந்திரா நாயகுரா இவங்க 2 பேர் தான் நக்ககாமியோட சீட்டுக்கான பெரிய ஆபத்து. அதுலேயும் முக்கியமாக ஐகுரா மட்டும் இந்த வருஷம் Moto2 வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நக்ககாமியோட சீட்டு பறி போயிடும். அண்ட் நம்ம அடுத்தது பார்க்க போகிறது கேடிஎம்மோடைய பிராட் பெண்டர். கேடிஎம்மோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் தோளில் சுமந்துட்டு இருக்க ஒரே ரைடர் பார்த்தீங்கன்னா பிராட் பெண்டர் மட்டும்தான். அண்ட் பர்சனலாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ இருக்கிற MotoGP கிரிட்லே டாப் 3 டேலண்ட்டில் கண்டிப்பாக பிராட் பெண்டரும் ஒரு ஆள். ஸோ அப்படிப்பட்ட பிண்டருக்கு கண்டிப்பாக இந்த RC16 டிசர்வ்டு பைக்கே கிடையாது, இதை விட ஒரு பெட்டரான பேக்கேஜ் அவருக்கு கண்டிப்பாக தேவை. ஓரளவுக்கு ஆவரேஜான பைக்காக இருந்தால் கூட அதை வச்சுட்டே சாம்பியன்ஷிப்பு ஃபைட் பண்ணுற அளவு பிண்டருக்கு டேலண்ட் இருக்குது. பட் ஆனால் பிண்டரோட தேவையை அந்த RC16 பூர்த்தி படுத்துமா அப்படின்றத இந்த சீசன் வெயிட் பண்ணி பார்த்தா தான் நமக்கு தெரியும். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாக் மில்லர் பார்த்தீங்கன்னா அந்த 2023 சீசனில் கண்டிப்பாக அந்த RC16 கூட அடாப்ட் ஆகிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட போகிறாங்க. அண்ட் டெஸ்டிங்லேயுமே பார்த்தீங்கன்னா ஜாக் மில்லர் அதான் சொல்லியிருக்காங்க, அதாவது நான் நேராக போய் ஒரு செவுத்தில் முட்டிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்றதே எனக்கு புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது போலீஸ் பாக்ரோ பார்த்தீங்கன்னா ஹோண்டா விட்டுட்டு கேடிஎம்க்கு மறுபடியும் பழையபடியே வந்த உடனே அவர் வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகி நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க, இந்த கேடிஎம்மோட டிஎன்ஏ எனக்கு நல்லா தெரியும், ஸோ அதனால் இந்த பைக்கில் நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய இன்டர்வியூவில் பேசியிருந்தாங்க. அதனால் போலீஸ் பாக்ரோ மேலே உள்ள எக்ஸ்பெக்டேஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக லெவலில் இருந்துச்சு. பட் ஆனால் லேப் டைமில் பார்த்தீங்கன்னா பிண்டர் அளவுக்கு கொஞ்சம் க்ளோஸாக கூட வரல, ரொம்ப டவுனில் தான் போலீஸ் பாக்ரோ ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா அகஸ்டோ ஃபெர்னாண்டஸ் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தான் MotoGPக்குள்ளே புதுசாக வந்திருக்காங்க. பட் ஆனால் இப்போவே நிறைய மீடியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா அகஸ்டோ ஃபெர்னாண்டஸ் மேலே ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வருஷம் மட்டும் நீ ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா அடுத்த வருஷம் பெட்ரோ கோஸ்டா வந்து உன் சீட்டை தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரூக்கி மேலே இந்தளவு ப்ரெஷர் போடுறது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸுக்கே வந்து ஒரு கெட்டதாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். பிகாஸ் இதே மாதிரி தான் 2021 எக்கர் லெக்கரோனாக்கு நடந்துச்சு. அடுத்தது 2022 பார்த்தீங்கன்னா ராகுல் ஃபெர்னாண்டஸ் அண்ட் ரெமி கார்னர் இவங்க 2 பேருக்கு நடந்துச்சு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அகஸ்டோ ஃபெர்னாண்டஸ்க்கு நடக்குது. கடைசியாக எப்ரிலியா பார்த்தீங்கன்னா போன வருஷம் கிட்டத்தட்ட சாம்பியன்ஷிப்க்கு அலெக்ஸ் எஸ்பாக்ரோ ஃபைட் பண்ணாங்க. ஸோ இந்த வருஷம் அலெக்ஸ் எஸ்பாக்ரோ அண்ட் எப்ரிலியா மேலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செப்பாங்கில் நடந்த டெஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா புது பார்ட்ஸு அப்புறம் டாப் ஸ்பீடு இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா டுக்காட்டிக்கு சலிச்சதா இல்லை நாங்களும் வெயிட்டு தான் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்தை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க எப்ரிலியா. ஸோ அலெக்ஸ் எஸ்பாக்ரோ இந்த வருஷமும் கண்டிப்பாக சாம்பியன்ஷிப்க்கு ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அண்ட் அடுத்தது மேவரிக் வினியாலிஸ் மட்டும் இந்த வருஷம் அந்த எப்ரிலியா வச்சு ஒரே ஒரு ரேஸ் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா MotoGP ஹிஸ்ட்ரியில் மேவரிக்கோட பேர் பொறிக்கப்படும். இது வரைக்கும் எந்த ஒரு MotoGP ரைடருமே பார்த்தீங்கன்னா 3 டிஃப்ரெண்ட் பைக்கில் ரேஸ் வின் பண்ணதே கிடையாது. சப்போஸ் இந்த வருஷம் மேவரிக் மட்டும் எப்ரிலியா வச்சு ரேஸ் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா மேவரிக் தான் அதில் ஆள். ஸோ அடுத்தது மிகல் ஒலிவேரா. இப்போ ரீசெண்டாக எல்லா MotoGP ரைடர்ஸ்டையுமே அவங்களோட 2023 சீசனை பற்றி ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. அதில் நீங்கள் எந்த ஒரு ரைடரை ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாருமே சொன்ன ஒரு காமனான நேம் மிகல் ஒலிவேரா. ஸோ ஒலிவேராவுடைய ஓன் டீமையும் தாண்டி மற்ற எல்லா ரைடர்ஸுமே மிகல் ஒலிவேரா எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக காத்துட்டு இருக்காங்க.
அண்ட் அடுத்தது ராகுல் ஃபெர்னாண்டஸ். ராகுல் ஃபெர்னாண்டஸ் பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் தான் நான் ஒரு MotoGP ரைடராகவே ஃபீல் பண்ணுறேன். இந்த வருஷம் என்கிட்ட ஒரு பெட்டரான பைக் இருக்குது. இதை வச்சு என்னால் என்ன சாதிக்க முடியும் அப்படின்றத நான் கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நம்ம இந்தியன் MotoGP ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இந்த வருஷம் MotoGP இந்தியாவுக்கு வரப்போகுது அப்படின்ட்டு. அது விஷயமா பார்த்தீங்கன்னா MotoGP மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா புத் இன்டர்நேஷ்னல் சர்க்யூட்டுக்கு ஒரு விசிட் வந்திருக்காங்க. ஸோ அந்த விசிட்டில் பார்த்தீங்கன்னா புத் இன்டர்நேஷ்னல் சர்க்யூட்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அவங்க பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக இன்னும் ஒரு சில விஷயம்லாம் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது. அது எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணி எங்களுக்கு காமிச்சிங்கன்னா தான் எங்களால் MotoGP ரேஸை இந்தியாவில் அப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அதுக்கான வேலைகள் பார்த்தீங்கன்னா இன்னும் சர்க்யூட்டில் ஆரம்பிக்கவே இல்லை. ஸோ இதன் காரணமாக MotoGP இந்த வருஷம் இந்தியாவில் ரேஸ் பண்ண போகிறாங்களா இல்லையா அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னும் டவுட்லேயே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எனக்கும் சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் சரி ஒரு சோகமான நியூஸ் அப்படின்றது எனக்கு கன்ஃபார்ம் தெரியும். அண்ட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? புத் இன்டர்நேஷ்னல் சர்க்யூட் MotoGP என்னென்னலாம் கேட்டாங்களோ அது எல்லாத்தையும் ரெடி பண்ணி இந்த வருஷம் MotoGP நடத்துவாங்களா இல்லை MotoGP இந்த வருஷம் இந்தியாவுக்கு வராதா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு MotoGPயை பற்றியோ இல்லை வேர்ல்ட் சூப்பர் பைக்ஸை பற்றியோ இல்லை பைக்ஸை பற்றி ஏதாவது டெக்னிக்கலாக டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட கேளுங்க. முடிஞ்சளவு ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் MotoGPயை பற்றினோ இல்லை வேர்ல்ட் சூப்பர் பைக்கை பற்றியோ வீக்லி நியூஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இன்னொரு சேனலில் அப்லோட் பண்ணுறேன். அந்த சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் அந்த சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். என்கிட்ட ஏதாச்சும் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி விடுங்க. See you in next video. Thanks for watching. Bye bye.